ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनि तिमाने नमस्ते सरस्वती देवे गौणभानि प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत जलाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे हरे कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम राम हरे राम हरे राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे हरे राम हरे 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 राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा இப்போ ஷேர் பண்ணேன் எஸ் जय जय புண்ணிய माताजी செயல்கள் இருந்து படிக்கணும். பிரேமா மாதாஜி माताजी படிக்கணும். जय நாங்கெல்லாம் जय படிச்சோம். माताजी ஆமா. जय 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 श्री श्री चैतन्य चैतन्य जय नित्यानंदा थैंक्स मधु जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत जय जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय ஜெய अद्वैत जय गौर भक्त वृंदा தத்சத் சைத்தன்யா நித்யானந்தா வந்தாருந்தா கூட தாரணி இவங்க பிரேமா மாதாஜி மறக்க மாட்டாங்க. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்யா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் தான் ஞாபகப்படுத்தினேன் மாதாஜி. ஓ சூப்பர். அப்போ கலவதி மாதாஜி. தர்ம மாதாஜி ஸ்தாபன கேது புண்ணிய தெரியும் செயல்கள் மதுரை இருந்து படிக்கணும். தெரியும் தெரியும். சொல்லுங்க. தர்ம இதுவே ஸ்தாபன இன்னும் முடிக்கல சாதுர வியவஹார பூரி கோஷா நீராயே ஆச்சாரிய செய் தர்மசாரா ப்ரொசீட். மாதாஜி படிங்க. பிரேமா மாதாஜி படிங்க. நேத்தே படிக்கணும்னு சொன்னீங்க. படிங்க. ஹரே கிருஷ்ணா. இல்ல சாது படிக்கணுமா? சாஸ்திர அதல்ல புண்ணிய குரு செயல்கள். புண்ணிய புண்ணிய செயல்கள் பலநோக்கு செயல்கள் அதுல இருந்து படிங்க. ஹரே புண்ணிய கிருஷ்ணா. செயல்கள், பல்லநோக்கு செயல்கள், சமய கொள்கைகள், துறவு ஆகியவை அனைத்தும் இறுதியாக பக்தி தொண்டை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும் என்பதே முடிவாகும். சேவை செய்வதற்கு பலதரப்பட்ட வழிகள் உள்ளன. ஒருவன் நாட்டிற்கு சேவை செய்யலாம், மக்களுக்கும் சமுதாயத்திற்கும் சேவை செய்யலாம், வர்ணாசிரம தர்மத்திற்கு சேவை செய்யலாம், நோயுற்றவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், பெண்கள், தேவர்கள் என பலருக்கும் சேவை செய்யலாம். இவ்வெல்லா சேவைகளும் புலனுகர்ச்சி என்னும் தலைப்பின் கீழ் வருகின்றன அல்லது ஜட உலக இன்பத்தின் கீழ் வருகின்றன. மக்கள் ஏறக்குறைய இத்தகு பௌதிக செயல்களினால் கவரப்பட்டுள்ளனர் என்பதும் இதற்கு இந்த செயல்களுக்கு தலைவர்களாக இருப்பவர்கள் மகாஜனங்களாக மிகச்சிறந்த தலைவர்களாக ஏற்கப்படுகின்றனர் என்பதும் மிகவும் துரதிர்ஷ்டமானதாகும். உண்மையில் அவர்கள் தவறாக வழிநடத்தும் தலைவர்கள். ஆனால் சாதாரண மனிதனால் தான் எவ்வாறு தவறாக வழிநடத்தப்படுகிறேன் என்பதை புரிந்து கொள்ளப்படுவதில்லை. இது படிக்கட்டுமா? சாது சாஸ்திர குரு வாக்கிய சித்தத்தே கரிய ஐக்கிய. சாதுக்கள், சாஸ்திரம் மற்றும் குருவின் வார்த்தைகள் ஒருவன் தனது வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நரோத்தமதாசர் தாகூர் கூறுகிறார். சாது என்பது சைத்தன்ய மகாபிரபுவை போன்ற மாமனிதர்களை குறிக்கின்றது. சாஸ்திரம் என்பது வேத நூல்களின் அறிவுரைகளை குறிக்கின்றது. குரு அல்லது ஆன்மீக ஆசிரியர் என்பது
ஆன்மீக அறிவுரைகளை உறுதி செய்பவரை குறிக்கின்றது. இந்த 3 வழிகாட்டுதலை ஏற்பதே மாமனிதர்களின் மகாஜனங்களை பற்றி பின்பற்றி வாழ்வின் உண்மையான முன்னேற்றத்திற்கான பாதையினை ஏற்பதாகும். மகாயேனேன பந்தா, மாயினால் மறைக்கப்பட்டுள்ள மனிதரால் முறையான வழியினை புரிந்து கொள்ள முடியாது. எனவே தர்மஸ்தாபன கேது சார வியவகார பக்தரின் நடத்தையே இதர நடத்தைகளை தீர்மானிக்கின்றன என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார். பக்தியின் கொள்கைகளை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் பின்பற்றினார். மற்றவர்களையும் அவற்றினை பின்பற்றும்படி அறிவுறுத்தினார். புரி கோசாஞாரி ஜே ஆசரண ஜேயி சேயி தர்மதாரா என் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனிப்பட்ட முறையில் மாதவேந்திரபுரியின் நடத்தையினை பின்பற்றினார். அவரது கொள்கையினை பின்பற்ற வேண்டும் என்று மற்றவர்களையும் அறிவுறுத்தினார். துரதிர்ஷ்டவசமாக நினைவிற்கெட்டாத காலம் தொட்டு மக்கள் பௌதீக உடலின் மீது பற்று கொண்டுள்ளனர். எஸ்யாத்ம புத்தி குணேபதரி தாதுகே ஸ்வதி காலாத்ரியாதி யேஷு பௌம இஜ்யதி யத்தீர்த்த புத்தி சலிலே ந கர்ஹசித் ஜனோஸ்வி வபி ஞானேஷு ச ஏவ கோ கரேக. 3 உலகங்களால் உருவான உடலுடன் தன்னை அடையாளம் காணக்கூடினும் அந்த உடலிலிருந்து தோன்றியவர்களை உறவினர்கள் என்று கருதுபவனும் பிற நிலத்தை வந்தனைக்கு உரியதாக எண்ணுபவனும் உன்னத ஞானமுடைய மனிதர்களை சந்திக்காமல் நீராட்டுவதற்காக மட்டும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்பவனும் கழுதை அல்லது பசுவை போன்ற கருதப்பட வேண்டியவன். ஸ்ரீமத் பாகவதம் கிட்டாலிங் ரிகா பிரவாகா என்னும் நியதியினை ஏற்று போலி மகாஜனங்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுபவர்கள் மாயையின் அலைகளால் அடித்துச் செல்லப்படுகின்றனர். எனவே பக்தி தாகூரார் எச்சரிக்கிறார். படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட் மாத்ததி. இப்போ வந்து ஒரு செகண்ட். இப்போ வந்து இது வெரி இம்பார்ட்டன்ட். என்னன்னா, இப்போ நம்ம தீர்த்த யாத்ரா எல்லாம் போறோம் இல்லையா? தீர்த்த யாத்ராக்கு போறச்சே இப்போ நம்ம போறது ஓகே. எதுக்கு போறோம் நம்ம தீர்த்த யாத்ராக்கு? குளிக்கிறதுக்கு தான் இல்ல, வீட்டுல குளிக்க மாட்டீங்களா? வாட்டர் முனிவர்கள் எல்லாம் குளிச்சிருப்பாங்க. அதுல நம்மளும் குளிச்சோம்னா நம்மளுக்கு அந்த யோகிகள் எல்லாம் குளிக்கும்போது நம்மளுக்கு புண்ணியம். ஓகே. சோ இப்போ வந்து அப்போ ஏன் முனிவர்கள் அங்க குளிக்கிறாங்க? பகவானால் ஏற்படுத்தப்பட்ட தீர்த்தம் தானே மாதாஜி, பகவானால் உண்டாக்கப்பட்ட தீர்த்தம் தானே. சோ நம்ம வந்து புண்ணியம் வேணும்னு போய் குளிக்கிறோம், ரைட்? நம்ம பாவம் போகணும்னு குளிக்கிறோம். எல்லாருமே அதே லாஜிக் தான். பட் அவங்க ஏன் அங்க குளிக்கிறாங்க? அவங்க எல்லாருக்கும் நமக்கு புனிதமாகணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க அங்க வெரி நைஸ். ஆக்சுவலி நம்ம பாவம் எல்லாம் அங்க டவுன்லோட் பண்ணா என்ன ஆகுனா, அந்த தீர்த்த யாத்திரால இருக்கிற பாவம் என்ன ஆகும்? அங்கேயே தானே அக்யூமுலேட் ஆகும். அவங்களோட பாவத்தை போக்குறதுக்கு தான் அவங்க குளிக்கிறாங்க. சரிங்களா? சோ நீங்க சொன்ன ஆன்சர் கரெக்ட் ஜெயந்தி மாதிரி. பட் அப்ரோப்ரியேட் இந்த டைம் கான்டெக்ஸ்டுக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு தான் குளிக்கிறாங்கன்னு. இப்ப வந்து உடம்பு ரீதியா இப்ப நான் உங்களுக்கு தெரியும், பேர் நான் சொல்ல விரும்பல. ஒரு சினி ஆக்டர் வந்து அம்மாக்கு ஒரு கோயில் கட்டினான், அவன் அம்மாக்கு. ஓகே அப்படின்னு எல்லாரும் ஓஹோ ஆகும்னு அப்ரிஷியேட் பண்ணாங்க. அம்மாவுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ன்றது வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா மதர் இஸ் அ ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட். ஆனா அம்மாக்கு கோயில் கட்டி ஆண்டவன் மாதிரி நினைக்கவே கூடாது அப்படின்னு நாமலிஷ்ட பிரபு ஒன்று சொன்னாரு. இப்போ நம்ம பிரபுபாத்துக்கு வந்து ஆட்டோபயோகிராஃபி இருக்கு இல்லையா? பிரபுபாத் லீலாமிருதா படிக்கிறோம். அவரு நோ அதர் ஆச்சாரியா, அதுக்கப்புறம் வர ஜெயபத்கா குரு மகாராஜா இருந்தாலும் சரி, கோபாலசுவாமி குரு மகாராஜ் யாரா இருந்தாலும் ஆட்டோபயோகிராஃபி எழுதக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கான், ரைட்? இஸ்கான் அன்செட் ரூல் ஆர் செட் ரூல். எதுக்கு சொல்றேன்னா, இப்ப வந்து அப்படி இருக்கச்சே நம்ம குரு மகாராஜுக்கே நம்ம வந்து தனியா கோயில் கட்டக்கூடாது. ஏன் பிரபுபாத்துக்கே நம்ம தனியா கோயில் கட்டல, ரைட்? அப்படி இருக்கச்சே நம்ம கிருஷ்ணர்கிட்ட அவர் டிவோட்டியா தான் இருக்க விரும்புறாரு. இப்போ நம்ம எல்லாருமே எடுத்துக்கோங்க, அந்த பாவத்துல இருக்கச்சே இப்போ ஒரு அம்மாக்கு அப்பாக்கு இந்த மாதிரி கட்டுறது வந்து இல்ல, நம்ம அவங்கள ஆண்டவனோட ரெப்ரசன்டேட்டிவா நினைச்சு சேவை பண்ணணும். அது இம்பார்ட்டன்ட்.
அது ஆனா நம்ம உடம்பு ரீதியா பார்க்க கூடாது, நம்மளோட இது அப்படின்னு அந்த மாதிரி பார்க்க. இதை இன்னொன்னு பார்த்தோம், நேஹ எத் கர்ம தர்மாயே நான் விராகாய நான் விராகாய கல்பத்தே நான் தீர்த்த பத சேவாயே ஜீவன் அப்பி மிருதோயிஷ நேத் கர்ம தர்மாயே, ரைட், விராயத் கல்பத்தை. ஸோ நான் வந்து என்னோட கர்மங்கள் தர்மத்துக்கு எலிவேட் ஆகலைன்னா, அந்த தர்மங்கள் விராக டிட்டாச்மெண்ட் கொடுக்கலன்னா, ஃபைனலி தீர்த்த பதத்தை போய் சேர்க்கலன்னா நான் உசு இருந்தாலும் இல்லாததுக்கு சமம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம நினைச்சுக்கணும் அப்படின்னு. ஸோ மனிதனா இருந்தாலும் இந்த தாட் நம்ம கிளியரா நினைக்கணும் அப்படின்னு. நெக்ஸ்ட் யாராவது கண்டினியூ. மாயா ரவச்சே யாச்சா பீச்சே கச்சா ஹபுடுபுபா ஜீவ கிருஷ்ண தாசாயி விஸ்வாச கர்லேதா ஆர துஷ்கானாய். மாயை என்னும் அலைகளில் அடித்து செல்லப்படாதீர்கள். கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் சரணடையுங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கிவிடும். சமூக வழக்கங்களையும் நடத்தைகளையும் பின்பற்றுபவர்கள் மகாஜனங்களால் வகுக்கப்பட்ட பாதையை பின்பற்ற மறந்து விடுகிறார்கள். இதனால் அவர்கள் மகாஜனங்களின் காலடியில் குற்றம் புரிபவர்களாக ஆகிறார்கள். சில சமயங்களில் அவர்கள் அத்தகைய மகாஜனங்களை மிகவும் பழையவாதிகள் என்று பழமைவாதிகள் என்று கருதுகிறார்கள் அல்லது தங்களுக்கே என ஒரே ஒரு நிமிஷம் காலடியில் குற்றம் புரிபவர்களாக ஆகிறார்கள். சில சமயங்களில் அவர்கள் அத்தகைய மகாஜனங்களை மிகவும் பழமைவாதிகள் என்று கருதுகிறார்கள் அல்லது தங்களுக்கென சொந்த மகாஜனங்களை உருவாக்குகிறார்கள். இவ்வாறு அவர்கள் பரம்பரை அமைப்பின் கொள்கைகளை புறக்கணிக்கிறார்கள். இது அனைவருக்கும் ஒரு பெரும் துரதிர்ஷ்டம். ஒருவர் உண்மையான மகாஜனங்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றவில்லை என்றால் அவருடைய மகிழ்ச்சிக்கான திட்டங்கள் முறியடிக்கப்படும். இது பின்னர் மத்திய லீலையில் அத்தியாயம் 25 ஸ்லோகங்கள் 55, 56 மற்றும் 58 விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. அங்கு கூறப்பட்டுள்ளது, பரமகாரண ஈஸ்வரே கேகே நகிமானி ஸ்வஸ்வ மாதஸ்தாபே பரமதேர காண்டேன ததே சாய தர்சன ஹைத்தே தத்வ நகி ஜானி மகாஜன ஈகே சே அசத்தியமானி ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யவாணி அமிர்தோ தாரா விஸ்வோய ககேய வஸ்து செய் தத்வாச்சாரா. மக்கள் மிகவும் துர்தஷ்டமானவர்கள். அவர்கள் பரமபுருஷ பகவானின் போதனைகளை ஏற்றுக்கொள்வதில்லை. மாறாக அவர்கள் மகாஜனங்கள் அல்லது அதிகாரிகள் என்று அழைக்கப்படுபவர்களின் ஆதரவை விரும்புகிறார்கள். தச்சான்ய தாசரண ஹைத்தே தத்வ நகி ஜானி. ஊகித்தவர்களை பின்பற்றுவதன் மூலம் மட்டுமே நாம் உண்மையான உண்மையை அறிந்து கொள்ள முடியாது. சீட பரம்பரையில் உள்ள மகாஜனங்களின் அடிச்சூடலை நாம் பின்பற்ற வேண்டும். அப்போது நமது முயற்சி வெற்றி பெறும். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய வாணி ஆத்மாரா தாரா ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் உரைக்கப்படுபவை அனைத்தும் இடைவிடாத அமிர்த பிரவாகம். அவருடைய வார்த்தைகளை உண்மையாக ஏற்றுக்கொள்பவர் எவரோ அவரால் பரமசத்தியத்தின் தாரத்தை புரிந்து கொள்ள முடியும். சாங்கியத்தின் தத்துவத்தையோ அல்லது பதஞ்சலியின் யோக முறையோ பின்பற்றுவதால் எவராலும் பரமசத்தியத்தை அறிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் சாங்கிய தத்துவத்தை பின்பற்றுபவர்களோ அல்லது பதஞ்சலியை பின்பற்றும் யோகிகளோ விஷ்ணு பகவானை முழுமுதற் கடவுளாக நாதே வை விதுஸ்வராத் கதம் ஹி விஷ்ணு ஏற்றுக்கொள்வதில்லை. அத்தகையவர்களின் லட்சியம் ஒருபோதும் நிறைவேறுவதில்லை. எனவே அவர்கள் புற சக்திகளால் ஈர்க்கப்படுகிறார்கள். மன ஊகவாதிகள் உலகம் முழுவதிலும் பெரும் வல்லுநர்களாக புகழ் பெற்றிருந்தாலும் உண்மையில் அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அத்தகைய தலைவர்கள் தாங்களே பழமைவாதிகளை தவிர தாராளவாதிகள் அல்ல. மத்தது வேற யாரையாவது படிக்க சொல்லுங்க. ஒரு செகண்ட். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம பாக்குறோம் இல்லையா, மாயாவதி பிலாசபி இவங்க எல்லாம் ஃபாலோ பண்றது ஒரு சைடு. பட் அது தவிர சாங்கியா பிலாசபி, சாங்கியானது நான் வந்து நம்ம கபிலா சாங்கியா இல்ல. இப்போ இந்த மாதிரி நிறைய பிலாசபிஸ் இருக்கு, நிறைய தேவர்கள் வர்ஷிப் இருக்கு. ஏன் இதெல்லாம் இருக்கு? இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாம்ல, வெறும் கிருஷ்ணர் வர்ஷிப் ஒண்டி போறோம்ல. ஏன் இதெல்லாம்? ஏன்னா அவர் தான் சொல்றாரு அவித்தி பூர்வகம் அப்படின்னு. அப்ப ஏன் இதெல்லாம் இருக்கு? ஃபர்ஸ்ட்
ஹரே கிருஷ்ணா. உங்க இது மாதாஜி இப்ப அவங்கவுங்க வழிபடுற அந்த தெய்வத்துக்கான இந்த இதை அவங்க ஃபாலோ பண்றாங்க அதான் ஏன் மாதாஜி. இருக்குன்னு கேக்குறேன். அதைனாலும் கரெக்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி. அந்த இப்போ அந்த ஓகே பண்ணாலும் கரெக்டா பண்ணணும். இப்போ நான் கிருஷ்ணருக்கு ஒரு கோயில் போயிட்டு ஒரு பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டு போற எஃபர்ட்ஸும் ஒரு தேவர்களுக்கு வண்டி எடுத்துட்டு போற எஃபர்ட்ஸும் சேம். கரெக்டா என்னோட கஷ்டம் ஈக்குவலா இல்லையா? இல்ல மாதாஜி. என்னோட நம்ம கிருஷ்ண எஃபர்ட்ஸ் தேவர்களை வழிபட்டாலும் அது மறுபடியும் பகவானுக்கு தான் போய் சேரும் மாதாஜி. அதனால தேவர்களை விட நம்ம பகவானையே டைரக்டா வழிபடலாம் மாதாஜி. என்னோட 2 கொஸ்டினுக்கு டோட்டலி டிஃப்ரெண்ட் ஆன்சர்ஸ் 2 சிஸ்டர்ஸ் கொடுக்குறீங்க. நான் கேட்ட கேள்வி, நான் பெட்ரோல் ஊத்திட்டு வண்டி எடுத்துட்டு கிருஷ்ணர் கோயிலுக்கு போனாலும், நான் பெட்ரோல் எடுத்துட்டு ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டாலும், காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லாம் என்னோட எஃபர்ட்ஸ் ஈக்குவலான்னு கேக்குறேன். என்னோட எஃபர்ட்ஸ் நான் எந்திரிக்கணும் குளிக்கணும் அதே தானே நான் போடுற எஃபர்ட்ஸ். என்னோட சக்சஸ் நான் கேட்கல. என்னோட பிரயத்தனம் ஈக்குவல் தானே. இதுக்கு என்ன நான் யூஸ் பண்ற ரைட். இப்போ கலாவதி மாதாஜி என்ன சொல்றீங்க? 1 செகண்ட். நான் என்னோட எஃபர்ட்ஸ்க்கு என்ன சொல்றீங்க புஷ்பா மாதாஜி? முயற்சி மாதாஜி. என்னோட முயற்சி ஈக்குவல். என் சைட்ல முயற்சி ஈக்குவல். இப்போ அந்த ரெண்டுமே பலித்தம் கலாவதி மாதாஜி ஒண்டிதான் சொல்லுவாங்க. இப்போ ரெண்டுமே பலித்தமும் ஒண்ணா? என்னோட முயற்சி ஈக்குவல், பலித்தமும் பலித்தம் வேறதான் மாதாஜி. பலித்தம் வேறதான் மாதாஜி. ஏன் வேற வேற? அதாவது மாதாஜி இப்ப என்ன இது செய்தாலும் தேவர்கள் இவங்கெல்லாம் தேவர்களோட சேர்ந்தவர்கள் மாதாஜி. அதனால அந்த தேவர்களுடைய எல்லா இதுவுமே அந்த பகவானுடைய இதுக்குதான் போவோம். அந்த கடைசியில அவிர்வாகம் பகவானுக்கு போற போய் சேரும். அப்பனா முருகனை போய் கும்பிடாலும் கிருஷ்ணருக்கு தானே போகணும். நீங்க சொல்ற லாஜிக் படி பார்த்தா மாதாஜி எஃபர்ட் புஷ்பா மாதாஜி ஹோல்ட் கலாவதி மாதாஜி. சோ ஆமா மாதாஜி. இப்ப நம்ம முருகனை கும்பிட்டாலும் சொல்லுங்க முருகனை கும்பிட்டா இல்ல நீங்க தான் சொல்லணும். சாரி, முருகனை கும்பிட்டா முருகனை கும்பிட்டாலும் விநாயகரை கும்பிட்டாலும் சிவனை கும்பிட்டாலும் அவர்கள் நமக்கு அந்த அருளை கொடுப்பாங்க மாதாஜி. ஓகே, அந்த அருளை கொடுப்பாங்க. ஆனாலும் எல்லாத்தையும் விட சிறந்தது எதுனா கிருஷ்ணரை கும்பிடுறதுதான். அது ஓகே, அது உங்க இஷ்டம். ஆக மொத்தம் நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா நான் 2 இடத்துலயும் என்னோட சாரி புஷ்பா மாதாஜி என்ன சொன்னீங்க? எஃபர்ட்ஸுக்கு என்னோட முயற்சி ஈக்குவல், என்னோட சின்சியாரிட்டி இருந்தா என்னோட பலித்தமும் ஈக்குவல். அதுதான் கலாவதி மாதாஜி சொல்றீங்க. கரெக்டா? கரெக்ட் மாதாஜி. அந்த இருங்க 1 செகண்ட். இல்ல எஸ் ஆர் நோ தான் ஆன்சர்ஸ் நான் சொல்லிட்டேன் லாஸ்ட் டைம். சோ நீங்க என்ன சொன்னீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவல்ன்றீங்க. புஷ்பா மாதா யாராவது இது இல்லன்னு யாராவது சொல்றீங்களா? மாதாஜி முருகா டெம்பரரி தான் மாதாஜி. அப்ப பலம் கொடுப்பாரு. நமக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் இது கிடைக்கணும்னா பகவான் தான். வெரி நைஸ். கலாவதி மாதாஜி திங்கிங் மாத்தணும். 2 எஃபர்ட்ஸுமே சேமா இருந்தா எனக்கு எந்த பிடிக்குதோ நான் அதை பண்றேன். உங்களுக்கு பிடிக்குது கிருஷ்ணரு, நீங்க நான் சொன்னேன் இனிஷியேஷன் ஃபார்ம்ல ஐலே கிருஷ்ணா. அப்போ பிரேமா மாதாஜி பத்மா மாதாஜி எல்லாம் சிவனை கும்பிட்டு இருந்தாங்க இல்ல மாதாஜி? சின்ன பத்துல சிவனா இல்ல சக்தியா? சிவன். அப்ப அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாமே கிருஷ்ணர் கிட்ட போறதா இருந்தா. முருகனை தான் மாதாஜி கும்பிட்டேன். புஷ்பா மாதாஜி முருகனை கும்பிட்டு இருந்தாங்க. ஏன் யூ டர்ன் எடுத்துட்டாங்க? எனக்கு கிருஷ்ணர் பிடிக்கும் மாதாஜி, அதனால ஐம் பிரேயிங் கிருஷ்ணான்னு நான் எழுதின இனிஷியேஷன் ஃபார்ம்ல. எங்க வீட்டுல எல்லாமே கும்பிடுவோம் மாதாஜி. புரியும், எல்லாருமே கும்பிடுறவங்க. இப்போ நீங்க கம்ப்ளீட் சேஞ்ச் இப்படி கும்பிடலாமல்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானே நான் உன்னையும் டெய்லி எனக்கு கிருஷ்ணரை கும்பிடணும், உன்னை கும்பிட்டு நான் கிருஷ்ணரை தான் கும்பிடுவேன் அப்படின்னு நம்ம சிவன் கிட்ட முருகன் கிட்ட சொல்லலாமல்ல மாதாஜி? அப்படிதான் மாதாஜி கும்பிடுறது. அப்படிதான் மாதாஜி கும்பிடுறது. எந்த கோயிலுக்கு போனாலும் ஜெயந்தி மாதாஜி கொஞ்சம் ஒரு செகண்ட் பாஸ். இப்போ கலாவதி மாதாஜி சொன்னது வேற, இப்ப நீங்க சொல்றது வேற. சோ கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. சோ கலாவதி மாதாஜி சொன்னது அதுவா இருந்தா அப்ப ஏன் அந்த ஸ்லோகா பகவத்கீதால கிருஷ்ணர் சொல்றாரு? யாந்தி தேவா விரதா தேவான் பித்ரு யாந்தி பித்ருவத்தாக பூதானி யாந்தி பூதேஜ்னோ யாந்தி மத் யாஜினோ பிமாம். இன்னைக்கு அதோட டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட் படிச்சுட்டு வரீங்க கலாவதி மாதாஜி. ஓகே மாதாஜி. அப்போ எதுக்கு அந்த மாதிரி சொல்றாரு? யாந்தி தேவோ விரதா தேவம். நீ தேவர்களை கூப்பிட்டா அங்க போவ, பித்திருக்களை கூப்பிட்டா பித்திருக்கு போவ. இப்போ கலாவதி மாதாஜி சொன்னபடி எல்லாம் கலாவதி மாதாஜி தான் கேட்கணும். சொன்னபடி எல்லாம் ஈக்குவலா இருந்தா ஏன் கிருஷ்ணர் அப்படி சொல்றாரு? இதை கும்பிட்டா இங்க போவ, அதை கூப்பிட்டா அங்க போவேன்னு.
அப்போ எல்லா டெஸ்டினேஷன் ஒண்ணு இல்ல. இப்போ அர்ஜுனர் கேட்பாரு, அச்சோ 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 பார்ஷியலே எல்லா எஃபர்ட் சேம்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, நான் எங்க ஏமாத்தினேன்? நீ என்ன எஃபர்ட்ஸ் போடுறியோ? நீ 10th ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் எழுதுனா 10th ஸ்டாண்டர்ட் தான் பாஸ் ஆவ, 12th பாஸ் ஆவியா? ஆமாட்டேன். கரெக்டா? எஃபர்ட்ஸ் நீ வந்து ஒரே மாதிரி எழுதான். நான் வந்து 12 மணி நேரம் படிப்பேன். புஷ்பா மாதாஜி 12 மணி நேரம் படிச்சாங்க. ஆனா அவங்க பிஹெச்டி எடுத்தாங்க. நான் 10th தான் பாஸ் ஆனேன். ஏன்னா நீ 10th எக்ஸாம் உட்காந்து எழுதுனேன். கரெக்டா இல்லையா? அதே மாதிரி நீங்க எந்த எந்த இது மோட்டிவ்ல இருக்கீங்களோ, யாரை கும்பிடுறீங்களோ அந்த டெஸ்டினேஷன். அண்டு நம்ம புஷ்பா மாதாஜி சொன்ன மாதிரி ஆல் தட் டெஸ்டினேஷன்ஸ் ஆர் டெம்பரரி. ஜெயந்தி மாதாஜி சொன்ன மாதிரி போகக்கூடாதா? போலாம். ஆனா எந்த பாவத்துல படிக்கணும்? சாரி, கும்பிடணும். 10th புக்கு பிஹெச்டிக்கு ரிவைஸ் பண்றச்சு என்ன பண்ணுவோம்? சரி, பேசிக் பிரின்சிபல்ஸ் ரிவைஸ் பண்ணிக்கலாம்னு படிப்போம். அது உண்டி படிச்சுட்டு போக மாட்டோம். கரெக்டா? இந்த பிரின்சிபல்ஸ் கொஞ்சம் ஒரு தடவை பார்க்கலாம் 10th என்ன. அதே மாதிரி இவங்க எல்லாம் வந்து கிருஷ்ணரோட என்னது அசோசியேட்ஸ், நாட் அசோசியேட், சாரி, பார்ட் அண்ட் பார்சல். அவரோட இன்சார்ஜா அசைன் பண்ணவங்க, அதனால அசோசியேட்ஸ் ஆஃப்கோர்ஸ். ஸோ அதனால அவங்கள கும்பிடலாம் அப்படின்ற பாவத்துல படிப்போம். கிளியரா? இது கிளியரா ஹரே இருக்கும். கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, நான் சொன்னது என்னன்னா, நம்ம முருகனை கும்பிட்டாலும் சிவனை கும்பிட்டாலும் அது கடைசியா அது போய் சேரும் இடம் அந்த கிருஷ்ணரோட இதுவா தான் இருக்கும். அப்படிதான் சொன்னேன் மாதாஜி. அது கரெக்ட் இல்லையா மாதாஜி? அது போய் சேர்ற இடம் அப்படின்னா அது எது? நீங்க தானே, நான் தானே. அதுன்றது இல்ல, அந்த கரெக்ட் இல்ல, கரெக்ட் இல்ல. ஏன்னா நீங்க சொல்ற லாஜிக் படி எடுத்துட்டா அப்போ அவங்கவுங்க அதை தான் கும்பிடலாமே. நீங்க சொல்றது கன்வின்ஸ் ஆகுது. அதே டைரக்டா கும்பிடலாம். எதுக்கு? எல்லாமே ஒன்னாதான் போய் சேரோம்னா அப்போ எது வேணா கும்பிட்டுக்குன்னு போறேன்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? நான் சொல்றது கரெக்டா? சோ இவங்க எல்லாம் கும்பிட்டா அப்படி இல்லை. நீங்க சொல்றது எப்போ அப்ளிகபிள் தெரியுமா? யக்னம் பண்றச்சே கிருஷ்ணருக்கு தான் போய் சேரும் அப்படின்னு. ஏன்னா அந்த யக்ன குண்டுல ஓம் நமோ பகவதே வாசுதேவா ஸ்டார்ட் பண்ணி கிருஷ்ணார் பணம் என் பண்றோம் தெரியாம. அதனால போய் சேரும். ஆனா நான் முருகரை உண்டி கும்பிட்டுட்டு டாடா பை பை வந்தா வெறும் முருகர் கிட்டதான் வரும். ரைட்? அது அங்க போவேன். சரியா? ரைட். சோ இப்போ ஓகே, நெக்ஸ்ட். சோ அதனால ஒருத்தர் அவங்க சரி, அப்ப எதுக்கு இவங்க எல்லாம் இருக்காங்க? அதை ஆன்சர் பண்ணுங்க. ஏன் டியூட்டியை செய்யறதுக்காக, அவங்க வேலையை செய்யறதுக்காக. பிரதிநிதிகள் மாதாஜி, அவங்க பகவானுடைய பிரதிநிதிகளா இருந்து அவங்க எல்லாம் செய்யறாங்க. அவங்க ஏன் இருக்காங்கன்னு சொல்லல. நீங்க அவங்களே வழிபாடு பண்றதுக்கு நம்மளுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு. வெரி நைஸ். பௌதிக லாபத்துக்கோசம் வச்சிருக்காங்க. அப்பனா என்ன? அந்த ப்ராசஸ் இல்லைன்னா நிறைய பேர் வந்து நாஸ்திகவாதி ஆயிடுவாங்க. ஏன்னா எனக்கு என்ன லாபம்? கரெக்டா சொன்னாங்க புஷ்பா மாதாஜி. பௌதிக லாபம் இருந்தாதான் நான் பேசுவேன். ரைட்? இல்லைன்னா பேச மாட்டேன். இப்ப நான் ஜெயந்தி மாதாஜி வீட்டுல போய் நான் சாப்பிடுறேன் வச்சுக்கோங்க, நான் ஒரு பைசா கொடுக்க மாட்டேன் அவங்களுக்கு. அப்படியே கிளம்பி வந்துடுவேன். கரெக்டா மாதாஜி? மாதாஜி அந்த வார்த்தை கூட நீங்க எல்லாம் சொல்லக்கூடாது மாதாஜி. இல்ல, குடுக்குற ஐடியா சொல்றேன். ரைட்? சோ அப்படி ஆனா என்ன சொல்லுவாங்க, ஜெயந்தி மாதாஜி நீங்க ஹோட்டல் வச்சிருக்கீங்கல்ல? இல்ல, கலாவதி மாதாஜி. ஓ, கலாவதி மாதாஜி ஹோட்டல். ஓகே, அப்ப ராங் ஆன்சர். கலாவதி மாதாஜி ஹோட்டல்ல போய் நான் சாப்பிடுறேன் வச்சுக்கோங்க, நான் பே பண்ண மாட்டேன் பில்லு, நான் வந்துடுவேன். ஓகேயா மாதாஜி? அது கரெக்டா மாதாஜி. நாங்க அதை மனசார ஏத்துக்கிற ஒரு விஷயம். எதுக்கு இப்போ எக்ஸாம்பிள் வருது? எதுக்கு ஏத்துக்கிறாங்க? இதுவே வந்து பௌதிக லாபத்துக்காக, பௌதிக லாபத்துக்காக ஏத்துக்கிறாங்க. அவங்க என்ன பௌதிக லாபம் வரும் நான் போய் சாப்பிட்டா? இல்ல, கிருஷ்ணருடைய பக்தருக்கு நம்ம சேவை செய்யறது. தேங்க்யூ மாதாஜி. சோ பேசிக்கலி என்ன சொல்ல வரேன்னா, பாட்டம் லைன் வெரி கிளியர். இப்போ அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறதால அவங்க ஒத்துப்பாங்க. இதே கலாவதி மாதாஜி ஹோட்டலுக்கு பக்கத்து ஹோட்டல்ல போய் நான் ஒரு கலாவதி மாதாஜிக்கு நல்லா 500 ரூபாய்க்கு சாப்பிட்டாலும் நான் கொடுக்கல. பக்கத்து ஹோட்டல்ல நான் போய் ஒரே ஒரு கப்பு பால் 10 ரூபாய்க்கு சாப்பிட்டா கூட 10 ரூபாய் நான் கொடுக்கலங்க, அவங்க 500 ரூபாய்க்கு சாப்பிட்டதுக்கே எடுக்கலங்க, நீங்க போய் இதுக்கு வாங்குறீங்கன்னா ஒத்துப்பாங்க? அவங்க ஒத்துக்க மாட்டாங்க மாதாஜி. அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டாங்க வந்து? அவங்க வந்து அவங்களுக்கு வியாபாரம் தான் முக்கியம். அவங்களுக்கு வந்து அந்த வெரி நைஸ். சோ வியாபாரம் தான் முக்கியம். அதனால இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு டிவோட்டிக்கு ஃபீட் பண்ற மாதிரி ஏதோ இல்ல, பாக்கெட்ல டிவோட்டின்னு கூட நினைக்காதீங்க. பாக்கெட்ல பைசா இல்ல, பாவம் யாரோ ஒரு வயசான அவங்களுக்கு சர்வ் பண்றேன்னு நினைச்சுக்கலாம், அதுவும் இல்ல. இல்ல யாரோ ஒன்னு அனாதையா இருக்கால ஒரு கிளாஸ் பாலுன்னு நினைக்கலாம், அதுவும் இல்ல. சோ பேசிக்கலி ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இல்ல, ஆல்ட்ருயிசமும் இல்லாதப்போ அந்த டோரை க்ளோஸ் பண்ணா ஒண்ணுமே வராது. ரைட்? அப்ப என்ன சொல்லுவாங்க? அப்பா நீங்க ஒரு கிளாஸ் பால் வந்தா உங்களுக்கு புண்ணியமாவது வரும். கரெக்டா?
ஏதோ அப்படின்னு. ஆமாங்க மாதாஜி. அப்போ அத புண்ணியம் தான் வரும்னா ஸ்பிரிச்சுவல் புண்ணியம் இல்ல, மெட்டீரியல் புண்ணியமாவது வரும். நீ ஒரு கிளாஸ் பால் கொடுத்தா உனக்கு வீட்டுல ஒரு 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 படி அரிசி எக்ஸ்ட்ராவா வரும் டெய்லி அப்படின்னு ஒரு பிசினஸ் டிரான்சாக்ஷன். அப்போ அவன் ஒரு கிளாஸ் பால் கொடுப்பான், இல்லைன்னா அந்த ஒரு கிளாஸ் கூட கொடுக்க மாட்டான். சோ அதனால அந்த பாதையில எடுத்துன்னு போறதுக்கோசரம். அப்படி இல்லைன்னா அவங்க எல்லாருமே ஏத்திஸ்ட் ஆயிடுவாங்க. ஏத்திஸ்ட்னா நாஸ்திகவாதி. அதனாலதான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா எல்லாருமே கலாவதி மாதாஜி மாதிரி டிவைன் மைண்ட் இல்ல. சோ போய் சாப்பிட்டா ஃப்ரீயா சாப்பிட்டு போங்கன்னு சொல்றதுக்கு பக்கத்து வீட்டுக்கார மாதிரி பிசினாரியாவும் இருக்கலாம். சோ அதுவும் நம்ம நினைச்சுக்கணும். சரிங்களா? சோ அப்பனா எங்களுக்கு சப்ளை ஃபுட் எல்லாம் நீங்க பண்ணது கலாவதி மாதாஜியா? நான் ஜெயந்தி மாதாஜின்னு இருக்கேன். சாரி மாதாஜி. ஓகே. எப்ப மாதாஜி? அந்த ட்ரெயின்லயா? ஆமாமா. இல்ல மாதாஜி, நான் தான் அதெல்லாம் பண்ணேன் மாதாஜி. தங்கச்சி தான் மாதாஜி. அதெல்லாம் தங்கச்சி தான். ஜெயந்தி மாதாஜி தானே? அதான் நினைச்சேன். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. எங்களுக்கு சரி, பழனியில இருக்கு மாதாஜி. no problem மாதாஜி. ஷூர். வாஞ்சா கல்பதருபேஸ்ய கிருபா சிந்துபியைவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய், ஸ்ரீலா பிரபாத் ஜெய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். போப்பட் இன்னும் முடியல, நாளைக்கு கண்டினியூ ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஆமாங்க மாதாஜி. அது நாளைக்கு இல்ல, இன்னும் மண்டே இருக்கு தான். நிறைய. இன்னும் எத்தனை